குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப் மோஸ்ட்டாக இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. ரீசன்ஸ் பார்த்தா டஸ்ட் அலர்ஜி, வின்டரில் சில்னஸ், சம்மரில் ஸ்வெட்டிங்னு நிறைய ரீசன்ஸ் இருக்கும். சம்மர் கோல்டை விட வின்டர் கோல்டு ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனதுங்க. குழந்தை மூச்சு விடுறது கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, தாய்ப்பால் குடிக்க முடியாமல் திணறுவாங்க. அந்த டைமில் கண்டிப்பாக நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடணும். இந்த வீடியோவானது நான் 1.5 இயர்ஸ்க்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தேனும் ஏலக்காயும் யூஸ் பண்ணி எப்படி கோல்ட் அண்ட் காஃப்க்கு ஒரு மெடிசன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஏலக்காயை நல்லா பவுடர் பண்ணி அதை சலித்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. தேனை ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் 3 பிஞ்ச் வந்து ஏலக்காய் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைக்கு ஒரு நாளைக்கு ஒரு 3 டைம்ஸ்லேருந்து 4 டைம்ஸ் கூட கொடுக்கலாம். காஃப்க்கு இது ரொம்ப நல்லா கேட்குங்க. இதே ஒரு 10 மந்த்ஸ் பேபியாக இருந்தாங்கன்னா நம்ம விரலில் எடுத்து ஒரு 2 டைம்ஸ் வந்து அவங்க நாக்கில் தடவிடலாம். தேனில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, தேனை எப்பயுமே ஸ்பூனில் கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு. நம்ம விரலில் எடுத்து தான் அவங்க நாக்கில் வைக்கணுங்க. ஏன்னா அது புறையேறிக்கும். செகண்ட் ஒன் பார்த்தோம்னா வெற்றிலை பத்து. மண் விளக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதை பற்ற வச்சுருங்க. ஒரு கிண்ணியில் சைட் பையாக ஒரு கிண்ணியில் வந்து தேங்காய் ஊற்றி அதில் கற்பூரத்தை பவுடர் பண்ணி போட்டு அதை வெதுமை வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கற்பூரம் போட்டால் போதுங்க, வெதுமை வச்சு எடுத்துக்கோங்க. வெற்றிலை எடுத்து க்ளீன் பண்ணி அதை 2 சைடும் துடைச்சிட்டு அந்த தேங்காயை 2 சைடும் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி அந்த விளக்குல 2 சைடையும் வாட்டி எடுங்க. நல்லா வாட்டின பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல வாசம் வரும். அந்த வாசம் வரப்போ கொண்டு போய் வெதுப்பான சூட்டில் குழந்தையோட நெஞ்சு மேலே போட்டுருங்க. ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. குழந்தை தூங்குறப்ப நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ஆடாமல் இருக்கும். ட்ரெஸ்க்குள்ளே வந்து வச்சு பட்டன் போட்டுட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் கூட ஆடாத வெற்றிலை நல்ல பலன் கிடைக்குங்க. ரெஸ்ட் டைமில் போட்டோம்னா சளிக்கும் இருமலுக்கும் இது சூப்பரான ஒரு ரெமிடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.